நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் மழை பெய்யுது. ஸோ மழை பெய்யறதுனால கிளைமேட் சேஞ்ச் ஏற்படுது. அப்படி கிளைமேட் சேஞ்ச் ஏற்படும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எல்லாருக்குமே காமனாக ஒரு ப்ராப்ளம் வருது. அது என்ன ப்ராப்ளம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா கோல்டு, காஃபு, சளி, இருமல் அந்த மாதிரி தொந்தரவு தான். அப்படிப்பட்ட சளி, இருமல் தொல்லைனால நம்மளால் நிம்மதியாக தூங்க முடியாது, நிம்மதியாக ஆஃபீஸுக்கு போக முடியாது, நம்மளால் எந்த ஒரு ஒர்க்குமே பண்ண முடியாது. அப்படி இருக்கிற நேரத்தில் நம்மளை எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கலாம், நம்ம எப்படி சீக்கிரமாக அதுலேருந்து க்யூர் ஆகி வெளியே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம அன்றைக்கி பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலநிலை மாற்றம் ஏற்பட்டாவே வந்து இந்த பிரச்சனை வந்து காமனாக வரும் நமக்கு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சரி, காலநிலை மாறுது, சரி மாறுறதுனால நமக்கு கோல்டு வந்துருச்சு, சரி எப்பட்றா அதுலேருந்து வெளியே வரலாம் அப்படின்னு கேட்குறீங்களா? நமக்கு வந்து கோல்டு வந்துருச்சு அப்படின்னா நம்மளோட நோஸ் எல்லாமே அடைக்க ஆரம்பிச்சிடும், நம்மளோட த்ரோட் வந்து ஒரு மாதிரி கரகரன்னு தோணும், நமக்கு காஃப் அதிகமாக ஆரம்பிச்சிடும், ஃபீலுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பாடி வந்து ஒரு மாதிரி டயர்டாக, ஒரு ஹெட்டேக் இருக்கும், பயங்கரமான சிவியர் ஹெட்டேக் இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு வருவோம். என்னடா இது, எப்படா இந்த சளி தொல்லை போகும்னு சொல்லி நம்ம புலம்பிக்கிட்டே தான் இருப்போம். அப்படி புலம்புறதுலேருந்து நம்ம ஈஸியாக சீக்கிரம் எப்படா வெளியே வரலாம் அப்படின்னா, முதல்ல பார்த்தீங்கன்னா நம்மளோட உடம்புக்கு வந்து நல்ல ரெஸ்ட் தேவை. நம்ம வந்து நல்லா ரெஸ்ட் எடுக்கிறது மூலியமாக நம்ம வந்து நம்மளோட பாடி டயர்ட்னஸாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம எனர்ஜியே இல்லாமல் அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம வந்து நல்லா ரெஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட பாடி வந்து ஈஸியாக ரெக்கவரி ஆகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்லா வந்து நம்மளோட பாடியை வந்து நல்லா ஹைட்ரேட்டாக வச்சுக்கணும். நல்லா தண்ணி குடிச்சிட்டு, நல்லா வார்ம் வாட்டர்ஸ் நிறையா குடிச்சிட்டு, இந்த மாதிரி வச்சுருந்தோம் அப்படின்னா நம்மளோட பாடி நல்லா பிரிஸ்காக இருக்கும். நல்லா தண்ணி குடிக்கிறது மூலயமா நம்மளோட பிரெயினோட ஆக்டிவிட்டீஸ் நல்லாயிருக்கும். ஸோ நம்மளோட பாடி வந்து ஈஸியாக ரெக்கவரி ஆகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நல்லா வந்து காகிள் பண்ணுறது. எப்படின்னா நார்மல் வாட்டரில் பண்ணாமல் நல்லா ஒரு வார்ம் வாட்டரில் நம்ம பண்ணோம் அப்படின்னா நம்மளோட த்ரோட் வந்து நல்லா ஒரு மாதிரி அந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன் இல்லாமல், அந்த கரகரன்னு ஒரு ஃபீல் இருக்கும் இல்லையா, அந்த ஃபீல் இல்லாமல் ஈஸியாக வந்து நம்மளால் வந்து ரெக்கவரி ஆக முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்ல ஒரு ஸ்டீம் இன்ஹலேஷன் பண்ணுறது. நம்ம வந்து நல்லா ஆவி பிடிச்சோம் அப்படின்னா நோஸ் பிளாக்லேருந்து நம்ம வந்து ஈஸியாக வெளியே வரலாம். இன்ஃபெக்ட் ஆகிருக்க நம்மளோட லங்ஸ் வந்து ஈஸியாக வந்து அதுலேருந்து ரெக்கவரி ஆகும். அடுத்து ஒரு மெயினான டிப்ஸ் சொல்ல போகிறேன். என்ன மெயினான டிப் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஹனி இருக்குது இல்லையா, ஹனியை வந்து நம்ம வந்து நல்லா ஒரு வார்ம் வாட்டரோட கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து காஃப் வந்து நமக்கு வந்து நல்லாவே ரெடியூஸ் ஆகும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்களும் ஃபாலோ பண்ணி ஈஸியாக காஃப், கோல்டுலேருந்து வெளியே வாங்க. என்னடா நீயும் வாய்ஸ் ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கீ அப்படின்னு நினைக்கிறீங்களா? எனக்கும் கோல்டு, காஃப் தான். ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி டிப்ஸை தான் நானும் ஃபாலோ பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவரி வெளியே வரேன். நீங்களும் இதே மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்களும் ரெக்கவரி ஆகுங்க.